Hi, hello. This is Syed from LearnTech. இன்னைக்கு நம்ம கஸ்டமரோட லேப்டாப்பில் கீபோர்ட் ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது HP 245G5 மாடலோட கீபோர்டு ரீப்ளேஸ்மெண்ட் எப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பிரித்து கீபோர்டு ரீப்ளேஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கீபோர்டில் நிறைய கீஸ் ஒர்க் ஆகிறதில்ல, ஒரு கீ ஒர்க் ஆகலாட்டியும் ரிப்பேர் ஆப்ஷன்லாம் எதுவும் இல்லை. ஸோ எப்படி இருந்தாலும் கீபோர்ட் ஃபுல்லாக ரீப்ளேஸ் பண்ணணும். புது கீபோர்டு ரெடியாக இருக்குது, நம்ம கீபோர்டு ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள. இந்த லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா கீபோர்டில் நிறைய கீஸ் வேலை செய்கிறதில்ல, அதனால் கீபோர்ட் சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் லேப்டாப்பையும் பிரிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ரி டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். அப்புறம் ஸ்க்ரூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும். இதோ இந்த ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிங்கன்னா இந்த டம்மி டிவிடி ட்ரைவர் ரிலீஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பேக் சைடில் இருக்கிற எல்லா ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணிடலாம். இந்த 2 ரப்பர் நாப் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கடியே ஒரு 4 ஸ்க்ரூ வரும். அந்த சைடு 2 ஸ்க்ரூ, இந்த சைடு 2 ஸ்க்ரூ வரும். இது தெரியாமல் நிறைய பேர் கழட்டும் போது பேனலை உடச்சிருவாங்க, பார்த்துக்குங்க. HP 245G5 மாடலில் வந்து இந்த ரப்பரை ரிமூவ் பண்ணிங்கன்னா பின்னாடி 2 ஸ்க்ரூ இருக்கும். அது கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லா ஸ்க்ரூஸையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரூஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, ஏன்னா சைஸ் மாறின ஸ்க்ரூ போட்டிங்கனாலும் பேனல் உடையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பனர் வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா பேனல் ரிமூவ் பண்ணிடலாம். HP 245G5க்குள்ளே இப்படி தான் இருக்கும். மதர் போர்டு செட்டப்பெல்லாம் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஹார்ட் டிஸ்க் ரிமூவ் பண்ணிடலாம். ஹார்ட் டிஸ்க் மதர் போர்டில் இருக்கிற கனெக்டர்லேருந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். USB எக்ஸ்டென்ஷன் போர்ட் இருக்கும், அதையும் ரிமூவ் பண்ணிடலாம். மதர் போர்டில் கனெக்ட் ஆகிருக்கிற ஸ்ட்ரிப்பை ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன் ரிமூவ் பண்ணணும். ஃபேன் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃபேனில் ஒரு 2 ஸ்க்ரூ இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பை ரிமூவ் பண்ணுறோம். டிஸ்பிளே ஸ்ட்ரிப் ரிமூவ் பண்ணி விட்டுறோம். ஏன்னா அந்த ஃபேனில் வந்து ஃபேனுக்கு மேலே தான் அந்த கேபிள்ஸ் எல்லாம் வரும், அதனால தான் ஃபஸ்ட்டு இதை ரிமூவ் பண்ணுறோம். டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பு, ஒய்ஃபையோட ஆண்டனா கேபிள், அதையும் ரிமூவ் பண்ணி விட்டுட்டோம். அதோட ரிசீவர்லேருந்து, அடாப்டர்லேருந்து டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பை ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது இந்த ஃபேனுக்கு மேலே தான் வரும். அப்புறம் சார்ஜர் கனெக்டர் போர்ட்டையும் ரிமூவ் பண்ணி விட்டோம் மதர் போர்ட்லேருந்து. அதுவும் இந்த ஃபேனுக்கு மேலே தான் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இப்போ ஃபேனை ஈஸியாக எடுத்தாச்சு. ஃபேனையும் மதர் போர்ட்லேருந்து டிஸ்கனெக்ட் பண்ணியாச்சு கனெக்டர்லேருந்து. இப்போ மதர் போர்டை கழட்டுறதுக்காக மதர் போர்டுக்கு மேலே இருக்கிற எல்லா ஸ்க்ரூஸையும் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா ஸ்க்ரூஸையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பவர் ஸ்விட்ச்லேருந்து அந்த போகிற ஸ்ட்ரிப்பு மதர் போர்டில் கனெக்ட் ஆகிருக்கும், அதை ரிமூவ் பண்ணி விட்டுட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கரும் அதே மாதிரி மதர் போர்ட்லேருந்து டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுட்டோம். இப்போது மவுஸ் பேடோட ஸ்ட்ரிப்பை டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கீபோர்டோட ஸ்ட்ரிப்பும் டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுட்டோம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மதர் போர்டு ஈஸியாக வெளியே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டுக்கு மேலே இருக்கிற பிளாக் கலர் டாட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் எல்லாம் பிளாஸ்டிக் மோல்டிங் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த பேனல் மட்டும் தனியாக எடுக்கிறதுக்காக ஹின்ச்சஸை ரிமூவ் பண்ணி விட்றோம். அந்த ஸ்டீல் ராடு, அதுக்கு இருக்கிற ஸ்க்ரூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். சார்ஜரோட கனெக்டரை ரிமூவ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ இந்த டிஸ்பிளே பேனலை தனியாக எடுத்து வச்சிடலாம். தனியாக உங்களுக்கு கீபோர்ட் பேனல் தனியாக வந்துருச்சு. இப்போ இதை எடுக்கிறது பார்த்திங்கன்னா இப்படி ஹீட் பண்ணி அந்த பிளாஸ்டிக் மோல்டிங்கெல்லாம் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக நம்பினோம்னா நமக்கு அந்த பிளாஸ்டிக் மோல்டிங் பாருங்கள் அதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அந்த அலுமினியம் பிளேட்டை வந்து நம்ம வெளியே எடுக்கணும். கீபோர்டோட ஸ்ட்ரிப்பை அந்த ஹோல் வெளியே தள்ளி விட்டுட்டு அலுமினியம் பிளேட்டை தனியாக எடுத்துட்டோம். ஃபுல் ஆஃப் டஸ்ட்டாக இருக்குது. இந்த கீபோர்டை இப்படியே எடுத்துடக்கூடாது. எடுத்திங்கன்னா இந்த லைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் லைன்ஸ் எல்லாம் உடஞ்சிரும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு கீயாக ப்ரெஸ் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா எல்லாமே மோல்டிங் பண்ணியிருப்பாங்க, பிளாஸ்டிக் மோல்டிங். அவ்வளோதான், கீபோர்ட் தனியாக வந்துருச்சு. அந்த பிளாஸ்டிக் மோல்டிங் பண்ண பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம். மறுபடியும் கீபோர்ட் மோல்ட் பண்ணுறதுக்கு தேவைப்படும் நமக்கு, ஹீட் பண்ணி மோல்ட் பண்ணுறதுக்கு.
பேனலெல்லாம் நல்லா டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம், க்ளீன் பண்ணி விட்டுலாம். இதோ புது கீபோர்டு இருக்குது. இந்த புது கீபோர்டை அதோட பொசிஷனில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி அதோட லாக்கில் எல்லாம் கரெக்டாக உட்கார வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து நல்லா கீபோர்டு மேலே வந்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா உள்ளே அமுந்த மாதிரி நிற்கும். உங்களுக்கு எல்லாம் பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த அலுமினியம் பிளேட்டை மறுபடியும் செட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த கீபோர்டோட ஸ்ட்ரிப்பை அதோட ரெஸ்பெக்டிவ் ஹோல் வெளியே எடுத்துடலாம். அப்புறம் இந்த பவர் ஸ்ட்ரிப்லேருந்து வர பவர் சுவிட்சிலேருந்து வர பவர் ஸ்ட்ரிப்பை வந்து மேலே எடுத்து விட்டுலாம். இப்போ இதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் மோல்டிங் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதெல்லாம் வச்சு அந்த கீபோர்டையும் அந்த அலுமினியம் பிளேட்டையும் வச்சு மோல்டிங் பண்ணிகிட்ருக்கோம். பக்காவாக மோல்டிங் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கீபோர்டெல்லாம் நல்லா மேலே வந்த மாதிரி இருக்குது. பர்ஃபெக்டாக செட் ஆகிடுச்சு. ஓகே, டன். அடுத்து இந்த டிஸ்பிளே பேனல் எடுத்து ஃபிட் பண்ணிடலாம். கரெக்டான பொசிஷனில் வச்சுட்டு சார்ஜர் கனெக்டரை ஃபஸ்ட்டு வச்சு செட் பண்ணிடலாம். ஏன்னா அதுக்கு மேலே தான் அந்த ஹிஞ்சஸ் வரும். செட் பண்ணியாச்சு. அந்த ஹிஞ்சஸோட ஸ்க்ரூஸ் எல்லாம் போடணும். அதே மாதிரி இந்த சைடும் ஹிஞ்சஸ் செட் பண்ணியாச்சு. இந்த ஸ்க்ரூஸ் கனெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்க்ரூஸ் எல்லாம் அதுலேயே மார்க்கிங்ஸ் இருக்கும், எந்த ஸ்க்ரூ போடணும் எந்த ஸ்க்ரூ போடக்கூடாதுன்னு ஒரு சின்ன ஏரோ மார்க் மாதிரி மார்க்கிங்ஸ் இருக்கும். அதை பார்த்து கரெக்டாக ஸ்க்ரூஸ் போட்டுக்கலாம். கீபோர்டில் இருக்கிற அந்த சேஃப்டி ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ மதர் போர்டை அதில் வச்சு ஃபிட் பண்ணுறோம். இந்த ஸ்ட்ரிப்ஸை எல்லா ஸ்ட்ரிப்ஸும் கீபோர்டோட ஸ்ட்ரிப், மவுஸ் பேடோட ஸ்ட்ரிப்பெல்லாம் மேலே எடுத்து விட்டுட்டு லாக் பண்ணிடலாம். மதர் போர்டோட ஸ்க்ரூஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். எல்லா ஸ்க்ரூஸும் மிஸ் பண்ணாமல் எல்லா ஸ்க்ரூஸும் கரெக்டாக போடணும். இப்போ ஃபேன் எடுத்து வச்சு செட் பண்ணிடலாம். ஃபேனையும் மதர் போர்டில் இருக்கிற கனெக்டரையும் ஜாயின் பண்ணி விட்டுடலாம். ஜாயின் பண்ணி விட்டுட்டோம். இப்போ ஃபேனோட ஸ்க்ரூஸ் ரெண்டையும் கரெக்டாக போட்டுடலாம். இனி பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஸ்ட்ரிப் கனெக்ட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி பவர் ஸ்ட்ரிப்பை கனெக்ட் பண்ணிடலாம். ஏன்னா பவர் ஸ்ட்ரிப் அதுக்கடியே தான் வரும். பவர் ஸ்ட்ரிப்போட ஸ்ட்ரிப்பு கனெக்ட் பண்ணிட்டோம். அப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே ஸ்ட்ரிப் எடுத்துகிட்டு போகிறோம். அந்த எந்த லைனில் எடுத்துகிட்டு இருந்துச்சோ அதே மாதிரி எடுத்துகிட்டு போய் அதில் கனெக்ட் பண்ணுறோம். டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பை அதோட ரெஸ்பெக்டிவ் ஸ்லாட்டில் கனெக்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி வைஃபை அடாப்டர் ஆண்டனா கேபிளையும் அதே மாதிரி அதோட ரெஸ்பெக்டிவ் லைனில் எடுத்துகிட்டு போய் அதோட வைஃபை ரிசீவர் அதாவது அடாப்டர் கூட கனெக்ட் பண்ணி விட்டுட்டோம். இப்போது சார்ஜர் பின் கனெக்டரை வந்து எடுத்துகிட்டு போய் மதர் போர்டில் கனெக்ட் பண்ணி விட்டுட்டோம். அவ்வளோதான். அடுத்தது ஸ்பீக்கரும் அதே மாதிரி இருந்த பொசிஷனில் வச்சு செட் பண்ணிவிட்டு கேபிள்ஸ் எல்லாம் அதோட ரெஸ்பெக்டிவ் லைனில் கொண்டு போயிட்டு ஸ்பீக்கர் செட் பண்ணி விட்டுட்டோம். மவுஸ் பேடோட ஸ்ட்ரிப்பும் ஜாயின் பண்ணி விட்டுட்டோம். கனெக்டர் எடுத்து மதர் போர்டில் கனெக்ட் பண்ணி விட்டுட்டோம். எக்ஸ்டென்ஷன் யூஎஸ்பி எக்ஸ்டென்ஷன் கழட்டணும் இல்லையா, அதையும் அதே மாதிரி செட் பண்ணிட்டோம் கழட்ட மாதிரியே. அதுக்கப்புறம் ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணுறோம். ஹார்ட் டிஸ்க் சும்மா ரப்பர் கார்க்கில் தான் நிற்கிது, ஸ்க்ரூஸ் எதுவும் இல்லை. அதோட ஸ்ட்ரிப்பை எடுத்துகிட்டு போய் மதர் போர்டில் கனெக்ட் பண்ணிட்டோம். எல்லாமே பக்காவாக செட் பண்ணியாச்சு. ஒன்ஸ் செக் பண்ணிடலாம். ஆன் பண்ணி கீபோர்டெல்லாம் ப்ராப்பராக வேலை செய்தான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம பேக் பண்ணிக்கலாம். சார்ஜர் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணிட்டோம். நோட் பேடை ஓப்பன் பண்ணி எல்லா கீஸும் ஒர்க் ஆகுதான்னு நல்லபடியாக செக் பண்ணிட்டோம். பக்காவாக எல்லா கீஸும் வேலை செய்யுது. ஸோ க்ளோஸ் பண்ணி ஷட் டவுன் பண்ணிட்டோம். பக்காவாக வேலை செய்யுது. சார்ஜர் ரிமூவ் பண்ணிவிடலாம். இப்போ பேக் பேனல் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் லாக்கெல்லாம் உட்காரும். பக்காவாக செட் ஆகிடுச்சு. இப்போது எல்லா ஸ்க்ரூஸும் போடணும். அதுக்கு முன்னாடி அந்த கார்க் ஸ்க்ரூஸ் போட்டோன்னே கையோட அந்த ரப்பர் கார்க் ரிமூவ் பண்ணோம் இல்லையா, அதை அதே மாதிரி ஒட்ட வச்சு விட்லாம். இதுக்கப்புறம் டம்மி டிவிடி டிரைவர் அதையும் கனெக்ட் பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரூஸ் எல்லாம் போட்டுரும். அதுக்கப்புறம் பேக் பேனலில் இருக்கிற மிச்ச எல்லா ஸ்க்ரூஸையும் ஒன்றும் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் போட்டுட்டோம். பேட்டரி கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி செக் பண்ணிட்டோம். பக்கா
லேப்டாப் பக்காவாக வேலை செய்யுது. அதே சமயத்தில் கீபோர்டெல்லாம் நல்லா மேலே வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ HP 245 G5 மாடலில் கீபோர்ட் கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணுறது எப்படிங்கிறத ஃபுல் வீடியோ பார்த்தோம். எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மட்டும் இல்லை, இனி நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்ப்யூட்டர் ரிலேட்டட் எந்த விஷயம்னாலும் பழகணும் அல்லது தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வீஸ் வீடியோ மட்டும் இல்லை, இதே போல் ப்ரோக்ராமிங் வீடியோஸ், ப்ரோக்ராமிங் கோடிங் வீடியோஸ், அப்புறம் சாஃப்ட்வேர் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, OS இன்ஸ்டால் எப்படி பண்ணுறது, OS இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அப்புறம் எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, ஆர்கிடெக்ட் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அதில் எல்லாம் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம யூடியூப் சேனலில் வரப்போகுது. லைன் பை லைனாக டே பை டே போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். ஸோ ஸ்டே டியூன் வித் லேர்ன் டெக் வித் சையத். ஓகே, தேங்க்யூ.